வாங்க, நம்மளுக்கு சேம் ஸ்க்ரீன் கிடச்சிருக்கு. சேம் மாடல் ஸ்க்ரீன் போட்டு பார்க்கலாம். ஓகே, டிஸ்பிளே பார்த்துக்குங்க. ஸோ அப்போ இது ஸ்க்ரீன் ப்ராப்ளம் தான். இந்த லேப்டாப்பில் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுனில் இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் கிளியராக இருக்குது. ஸோ இது வந்து ஸ்க்ரீன் ப்ராப்ளம் தான், அவ்வளோதாங்க. இதுதான் சரியா. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அசெம்பிள் பண்ணிட வேண்டியது தான். ஓகேங்க, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.